ஹாய் மக்களே, நான் தான் உங்களோட ஃபுட்டி டாக்ஸ் மணிவண்ணன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஃப்ரைடே லஞ்ச் சீரீஸில் நம்ம மணிஷ் தம் பிரியாணி தான் வந்திருக்கோம். இங்கே நான் என்னென்னலாம் ட்ரை பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, சிக்கன் பிரியாணி, சிக்கன் 65, ஃபைனலாக ஒரு பட்டர் மில்க் சாப்பிட்டோம். இங்கே பிரியாணியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 149 தாங்க. பெங்களூரில் 149ங்கிறது ஒரு நார்மலான அமௌண்ட் தான், கம்மி தான். அது போக பிரியாணியோட குவான்டிட்டி பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ப்ளஸ் இதில் வந்து முட்டையெல்லாம் வந்துடும். பிரியாணியில் பீசஸ் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒன்றே தாங்க இருக்கும். டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா பிரியாணி சூப்பராக இருக்குதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். போன்லெஸ் சிக்கன் 65 வந்து அல்டிமேட்டாக இருக்குதுங்க, செம்ம டேஸ்ட். குவான்டிட்டி வைஸ் பார்த்திங்கன்னா இது நான் அது ஓகேன்னு தான் சொல்லுவேன். 149க்கு இது ரொம்பவே ஓகே தான். அதில் அந்த ஜிஎஸ்டிலாம் எதுவுமே கிடையாதுங்க, ஜஸ்ட் 149 மட்டும்தாங்க. இதெல்லாம் சாப்பிட்டுட்டு ஃபைனலாக ஒரு பட்டர் மில்க் குடித்தா செம்ம ஒர்த்தாக இருந்துச்சுங்க. அண்ட் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.